பக்தி. ஓகே, அது எடிட் கூட பண்ணிக்கலாம் மாதாஜி, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே. நான் பிரசன்டேஷன் பை சுந்தரேசன் பிரபு போட்டிருக்கேன் நான். AL3 AL3ல டேக் பண்ணிருக்கேன். சுந்தரேசன் பிரபு உங்களுக்கு நானு கோஹோஸ்ட் பண்றேன். சரி, அதுல ஷேரிங் ஆப்ஷன் இருக்கும் இல்லையா? PPT. ஆமா ஆமா ஆமா, உங்களுக்கு கோஹோஸ்ட் பண்ணாதான் உங்களால ஷேர் பண்ண முடியும். சரி. இன்னைக்கு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா செஷன் கொடுக்க போறாங்க. நீடூடி வாழ்க உங்களுடைய இந்த அண்ணன் தங்கையா இல்லை அக்கா தம்பியான்றது எனக்கு தெரியாது. ஸோ வாட் எவர் த ரிலேஷன்ஷிப், யூ ப்ளீஸ் ஹாவ் எ குட் திங். உங்களுக்கு இது நல்லபடியா அமையட்டும்ன்றது என்னுடைய பிரார்த்தனை. ஸோ மாதாஜி, எந்த இடத்துல ஷேரிங் ஆப்ஷன் ஷேர்னு இருக்கு? ரைட், ஓகே. அது டாக்குமெண்ட் போறோம் இல்லையா? டாக்குமெண்ட் தானே? ஆமா ஆமா, நீங்க ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன், நீங்க ஷேர் பண்ணுங்க. டிவைஸ் ஸ்டோரேஜ். அதுக்கு முன்னாடி நான் ஒன்லி பிரேயர்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம். எஸ் பிரபு, நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணலாம். மாதாஜி, நீங்க ஷேர் பண்ண முடியுமா? அதனால தான் உங்களுக்கு அனுப்பிச்சேன். ஓ, நானே ஷேர் பண்றேன்னு சொல்றீங்களா? ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. Let me share the screen. Share button on it.
ஆரம்பிக்குமா மாதாஜி? ஒரே நிமிஷம் இருங்க பிரபு, கொஞ்சம் ஸ்கிரீன் பெருசு பண்ணிடுறேன். So that slide. Yes. இது இல்லவா? ஓகே, ஆமா மாதாஜி. அற்புதமா பண்ணிருக்கீங்க பிரபு. வெரி நைஸ். எஸ், ஃபர்ஸ்ட் பேஜ் ஆரம்பிச்சிடலாம். எஸ். நீங்க என்னோட பேர் போடுறதுக்கு பதிலா என்என்டி பிரபு பேர் மாத்திடுங்க பிரபு. தட் வில் கிவ் எ வெரி குட் திங். பிகாஸ் அவர் தான் நமக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு. ஸோ ஓகே, அது அப்புறமா கூட மாத்திக்கோங்க. ஸோ தட் மாத்திட்டு எனக்கு ஷேர் பண்ணுங்க, நான் இந்த டிரைவ்ல போட்டு வச்சிருவேன் நான். ஏன்னா அவர் தான் நமக்கு எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே, தேங்க்யூ. ஆரம்பிக்கிறேன் மாதாஜி. கண்டிப்பா. அது ஃபர்ஸ்ட் பேஜ் கொண்டு வந்துருங்க. இது ஃபர்ஸ்ட் பேஜ் தானே பிரபு? ஆமா ஆமா மாதாஜி, ஆரம்பிக்கிறேன் மாதாஜி. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானானந்த ஞானானஞ்சன ஷலாக்கயா சசுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சதாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாதிகம் வந்தே. हे कृष्णा करुणा सिंधो दीन बंधो जगत्पते गोपेश गोपिका राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतृप्तस्य कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. பகவத்கீதையில் பக்தி என்று சொல்லியிருப்பவற்றை பற்றி தொகுத்தளிக்கும் வாய்ப்பை கொடுத்த இஸ்கான் மேங்களூர் என் மதிப்பிற்குரிய ஆசிரியர் ஸ்ரீமதி தாரணீஸ்வரி மாதாஜி ஆகியோரை வணங்கி நன்றி சொல்லி எங்கள் பிரசன்டேஷனை அளிக்கிறோம். என்னுடன் எனது மூத்த சகோதரிகள் டிவி பிரேமா, டிவி பத்மா இணைகிறார்கள். பகவத்கீதையில் பக்தி என்ற தலைப்பு காரணமாக பகவத்கீதையில் பக்தி பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னவைகளை மட்டுமே தொகுத்து தந்திருக்கிறோம். பகவத்கீதை சாட்சாத் பரம புருஷரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வாயாலேயே சொல்லப்பட்டதாகும். பிறவற்றை அதிகமாக மேற்கோள் காட்ட எடுக்கவில்லை. அத்தியாயம் 2 முதலில் பகவான் கிருஷ்ணர் தான் பக்தியை பற்றி பேசுகின்றார். பகவத்கீதை 2வது அத்தியாயம் 50வது ஸ்லோகத்தில் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் இந்த வாழ்க்கையை நல்ல தீய செயல்களின் விளைவுகளில் இருந்து தப்பிக்கிறான். எனவே எல்லா செயல்களிலும் சிறந்ததான பக்தி யோகத்திற்கு பாடுபடுவாயாக அர்ஜுனா என்கின்றார் பகவான். அடுத்து 51வது ஸ்லோகத்தில் பகவத் தொண்டில் பக்தி தொண்டில் ஈடுபட்டு சிறந்த முனிவர்கள் பௌதீக உலகின் செயல்களின் வினைகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டுள்ளனர். இவ்வகையில் அவர்கள் இறப்பின் பந்தத்தில் இருந்தும் விடுபட்டு எல்லா துன்பங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையை முழுமுதற் கடவுளிடம் திரும்பிச் செல்வதன் மூலம் அடைகின்றனர் என்றும் பகவான் கிருஷ்ணர் கூறுகின்றார். மேலும் 4வது அத்தியாயம் 9வது பத்தியில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். மேலும் 4வது அத்தியாயத்தில் 11வது ஸ்லோகத்தில் பக்தியை பற்றி பகவான் கிருஷ்ணர் சொல்லும் பொழுது, என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றாற் போல நான் அனைவருக்கும் பலனளிக்கிறேன், சரணாகதி அடைய வேண்டும் என்பதை அங்கே வற்புறுத்துகின்றார். இதற்கு பிறகுதான் 5வது அத்தியாயத்தில் கிருஷ்ணரை பார்த்து முதல் ஸ்லோகத்தில்
அர்ஜுனன் கேட்கின்றான், கிருஷ்ணரே, முதல் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர்கள். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது என்பதை எனக்கு தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக என்று கேட்கின்றார். புருஷோத்தமரான முதல் கடவுள் பதில் உரைக்கிறார், அர்ஜுனா, செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொட்டில் செயல்படுவதுதான் சிறந்ததாகும் என்று கூறுகின்றார். ஸ்ரீமத் பாகவதம் 5வது காண்டத்தில் 5வது அத்தியாயத்தில் 4 to 6 வரை இருக்கக்கூடிய ஸ்லோகங்களும் இதனையே உறுதிப்படுத்துகின்றன. பகவத் 5வது அத்தியாயத்தில் 7வது ஸ்லோகத்தில் பகவான் கூறுகின்றார், மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தியுடன் செயல்படும் தூய் ஆத்மா அனைவருக்கும் பிரியமானவன் ஆவான். அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள் ஆவார்கள். எப்போதும் செயலில் ஈடுபட்ட போதிலும் அத்தகு மனிதன் பந்தப்படுவது இல்லை என்று தெளிவாக எடுத்துக் கூறுகிறார். மேலும் 12வது ஸ்லோகத்தில் பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களின் பலனையும் எனக்கே அர்ப்பணிப்பதாலும் பூரண அமைதியை அடைகின்றான் என்று கூறுகின்றார். மத்த பரதரம் நாணயத் கிஞ்சிதம் அஸ்தி தனஞ்சய பிரம்மனோகி பிரதிஷ்டாக்கம். எல்லா வழிகளும் கிருஷ்ணரே பரம தத்துவம் என்பதை இந்த ஸ்லோகம் உறுதிப்படுத்துகின்றது. 17வது ஸ்லோகத்தில் கிருஷ்ணன் சொல்கின்றார், என்னிடம் இருமை உள்ளது என்பதை முழுமையாக புரிந்து கொண்டு கிருஷ்ண பக்தன் அத்தகைய திவ்யமான ஞானத்தினால் சக்தி அளிக்கப்பட்டு விடுதலை பாதையில் தளர்வின்றி முன்னேறுகின்றான். ஜட நீதிகளான பிறப்பு இறப்பு கலந்தவர்களாக அவற்றை வென்றவர்களாக ஒருமை சமத்துவத்தில் மனத்தை நிறுத்தியவர்கள் பிரம்மனை போன்று தோஷமற்று இருப்பதால் அவர்கள் பிரம்மனில் நிலை பெறுவார்கள் என்றும் கிருஷ்ணர் அறிவுறுத்துகின்றார். அடுத்து 6வது அத்தியாயத்தில் பகவான் சொல்வது, மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பன். ஜட உடல் என்னும் ரதத்தில் ஆத்மா ஒரு பயணி, புத்தியே சாரதி. ஓட்டும் உபகரணம் மனம். 5 புலன்களே குதிரைகள். புத்தி என்னும் சாரதி சரியாக இருந்தால் ஆத்மா என்னும் பயணி வசதியாக பயணிக்கலாம். 5 புலன்களையும் கட்டுப்படுத்தி ரதத்தை செலுத்தலாம். இங்கே நாம் பகவத்கீதையில் உரைக்கும் பொழுது அர்ஜுனன் பயணியாகவும் கிருஷ்ணன் சாரதியாகவும் இருந்து அவரை நல்ல வழிக்கு வெற்றி பாதையில் கொண்டு செல்வதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அதே சில பகவத்கீதை 6வது அத்தியாயத்தில் மனம் ஒரு நண்பனா விரோதியா என்று கேட்கின்றார்கள். நண்பன், ஆம், நண்பன் தான் மனம். மனம் கட்டுப்பாடில் இருக்க வேண்டும். மனம் வழிகாட்டுதலை பின்பற்றும், முன்னேற்றம் மற்றும் ஆரோக்கியமான முடிவுகளை எடுக்க முடியும். இன்பங்களில் பற்றின்றி இருக்க முடியும் என்று கூறுகின்றார். இந்த மனம் நண்பனாக இருப்பதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? சுதந்திரம் கிடைக்கும், முன்னேற்றம் அடையலாம். அடுத்து மனத்தை ஒரு விரோதியாக பாவித்தோமானால் மனம் காமம், கோபம், பேராசை முதலிய பாவ இச்சைகளை திருப்தி செய்யக்கூடிய நிலைக்கு நாம் சென்று விடுகின்றோம். இதன் காரணமாக எரிச்சல், சஞ்சலம், பொறாமை மற்றும் தவறான வழி நடக்கும் பாதைகளில் நாம் ஈடுபடுகின்றோம். புலன் இன்பத்தில் அதீதம் பற்றுகின்றது. இதன் விளைவுகள் சீரழிவு மற்றும் பந்தப்படுதல். பந்தப்படுதலே நம்மை தவறான வழிக்கு ஈடுபட்டு செல்லப்படுவோம். இதையே தெய்வீக குணம் மற்றும் அசுர குணம் என்றும் சொல்லலாம். பக்தி தொண்டில் ஈடுபடுபவர்கள், நான் இந்த உடல் அல்ல, நான் மனமும் அல்ல, கடவுளின் கருணையினால் என்னால் மனதை கட்டுப்படுத்த முடியும், பகவான் உதவுவார் என்ற நம்பிக்கை உடையவர்கள் முக்தி பெறுவார்கள். பகவத்கீதை 6வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் பலவிதமான செயல்களை பற்றி சொல்கின்றார். சகாம கர்மா பலன்களை எதிர்பார்த்து செய்தல், நிஷ்காம கர்மா கடமையாக செய்தல், ஞான கர்மா ஐக்கியமாதல், அஷ்டாங்கம் யோக சித்தி, பக்தி யோகம் என்று 6 விதமான 1 2 3 5 விதமான யோகங்களை சொல்கின்றார். அஷ்டாங்க யோகத்திற்கு யம, நியம, பிராணாயாம, பிரத்யாட்சார, தாரண, தியான, சமாதி என பலவிதமான அங்கங்களை கொண்டது. மனம் இடர்பாடுகளால் தடைபெறக்கூடியது. மனம் அமைதியற்றது, அடங்காதது, சக்தி மிகுந்தது. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினம். ஆகவே இந்த அஷ்டாங்க யோகத்தை விட பக்தி யோகம் மிகவும் சுலபமானதாகும் என்பதையும் நமக்கு கிருஷ்ணர் எடுத்துரைக்கின்றார். பக்தி யோகத்தின் ஏணிப்படிகள் என்ன? கர்ம யோகம் செய்யலாம், ஞான யோகம் செய்யலாம், அஷ்டாங்க யோகம் செய்யலாம்.
பக்தி யோகம் செய்யலாம். இந்த எல்லா யோகங்களின் இலக்குமே இறுதியாக பகவானின் பாதங்களை சரணடைவதற்கான ஏணிப்படிகள். ஆனால் இதில் எல்லாவற்றிலும் உயர்ந்த யோகம் என்னவென்றால் பக்தி யோகம்தான் என்பதையும் கிருஷ்ணர் எடுத்துரைக்கின்றார். எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள்ளே என்னை எண்ணி வாழ்பவன் மிக உயர்ந்த யோகி என்கின்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். பக்தி யோகத்தின் பலன்கள் என்ன? அதிகபட்ச பலன்கள். பக்தி யோகத்தில் நாம் ஈடுபட்டால் அதிகபட்ச பலன்களை அடையலாம். குறைந்தபட்ச அபியாசம் பயிற்சி போரும். எந்த விதமான தகுதிகளும் இல்லை. பக்தி செலுத்துவதற்கு தகுதிகள் கிடையாது. பாவங்கள் அற்றது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கட்டுப்பாட்டில் தான் பக்தி உள்ளது. கோலாகல விருந்தாவனத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் பக்தி யோகத்தில் நாம் அடைய வேண்டும் என்பதை கிருஷ்ணன் வலியுறுத்துகின்றார். பகவத்கீதையின் 7வது அத்தியாயம். பக்தன் யார் என்பதை பகவான் கிருஷ்ணன் தன் வாயாலே கூறுகின்றார். அவரது பண்புகளை பற்றியும் விளக்குகின்றார். பகவான் மேல் பற்றுதல், முழு உணர்வுடன் சரணடைதல், சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்பவன், பகவான் மேல் பொறாமை கொள்ளாதவன், பகவானை நண்பனாய், தாயாய், தந்தையாய், குழந்தையாய் எண்ணுபவன், பகவானும் அவரது அவதாரங்கள் குறைவுகள் அற்றவர்கள் என்று முழுமையாக நம்பிக்கை உடையவன், கிருஷ்ணரின் சக்திகளை அறிந்தவன், அவரை விட உயர்ந்த உண்மை இல்லை. நாம் எல்லாம் நூலால் கோர்க்கப்பட்ட முத்துக்கள் போல் நாம் இணைக்கப்பட்டிருக்கின்றோம். நம்மை பகவான் தான் இணைக்கின்றார். அது வேறறுக்கப்பட்டால் நாம் சிதறி விடுவோம் என்பதை உணர்த்தும். பகவானால் படைக்கப்பட்டவை, அவரை கட்டுப்படுத்துபவர் என்ற உணர்மையை உணர்ந்தவன் முக்தி அடைகின்றான். பார்வையை மேம்படுத்தி கொண்டவன் கடவுளை பார்க்க முயற்சி செய்யாமல் கடவுள் தன்னை பார்க்கும் விதத்தில் செயல்படுபவன் என்று கூறுகின்றார். அடுத்து அந்த சகோதரி பிரேமா அவர்கள் பகவான் கிருஷ்ணரின் சாரம் பற்றி சொல்வார்கள். மாதாஜி எத்தனாவது ஸ்லைடு? பகவான் கிருஷ்ணரின் சாரம் அடுத்தது இதுங்களா பிரபு? ஆமாம் மேடம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவத்கீதையில் பக்தி பற்றி கூறியிருப்பவற்றை பற்றி தொகுத்து அளிக்கும் வாய்ப்பை கொடுத்த இஸ்கான் மேங்களூர் ராதா கோவிந்தருக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். என்னுடைய இந்த சிறு பங்களிப்பை அவருக்கு சமர்ப்பிக்கிறேன். ஆன்மீக ஒளியை நமக்கு சிறிது சிறிதாக அளித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீமதி தாரணீஸ்வரி மாதாஜிக்கு என்னுடைய நன்றி கலந்த பணிவான வணக்கம். மாதாஜி நான் அவ்வளவு கிரேட் எதுவும் இல்ல. என்னண்டி பிரபுஜிக்கு யூ ப்ளீஸ் க்ளோரிஃபை. இப்போதைக்கு நீங்க இந்த அறிவு ஒளிய கொடுத்துட்டு இருக்கீங்க மாதாஜி. உங்களாலதான் இந்த அறிவு வளருது. அடுத்தது, டிவோட்டி சங்கத்தில் சேர்வதற்கு காரணமாக இருந்த சுந்தரேசன் பிரபுஜிக்கு நன்றியுடன் வணக்கங்கள். அடுத்து, பகவத்கீதையில் பக்தி, பகவான் கிருஷ்ணரின் சாரம். நீரின் சுவை, சூரிய ஒளி, மனிதனின் திறமைகள், ஆகாயத்தின் சப்தம் அனைத்துமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சாரமாகும். யார் பகவானை சரணடைவதில்லை, அதாவது மூடன், அதிமுட்டாள். நராதமன், மனிதர்களில் கடல்நிலையில் இருப்பவன். மாயையா பகுருதி ஞான, மாயைக்கு உட்பட்ட ஞானிகள். அசூரீம் பாவம் ஆசிரிதர, வெளிப்படையான நாத்திகன். யார் பகவானை ஏற்றுக்கொள்பவர்கள், அர்த்த துயருற்றோர், அர்த்தசார்த்தி செல்வம் வேண்டுவோர், ஜிக்ஞாசு கேள்வி உடையோர், ஞானி முழுமுதல் உண்மையை பற்றி ஞானத்தை தேடுபவர். யார் பக்தராக முடியும், விருப்பு வெறுப்பு அற்றவர், மாயை இச்சா துவேஷம் பாவ புண்ணியம் அற்றவர்கள், மயக்கத்தின் இருமையிலிருந்து விடுபட்டவர், உடனடி பக்தி தொண்டில் ஆரம்பிக்க கூடியவர்கள். அத்தியாயம் 8 பகவத்கீதையில் நமக்கு பிறந்த தேதி தெரியும், இறக்கும் தேதி தெரியாது. இறப்பிற்கு தயாராக இருக்க வேண்டும். வாழ்வின் இறுதி காலத்தில் கிருஷ்ணரை மட்டும் எண்ணிக்கொண்டு உயிரை விட்டால் ஆத்மா ஸ்ரீ கிருஷ்ணரை அடையும். பகவத்கீதை 8.6. இறப்பின் போது ஒருவர் எதை நினைக்கின்றாரோ அதையே அடைகிறார். பிறப்பு, இறப்பு, நோய், முதுமை ஆகியவற்றிலிருந்து பகவானின் ஜெபம் விடுதலை தருகிறது. மனம், மந்திரம் ஜெபித்தல். உடல், விதிக்கப்பட்ட கடமைகளை பின்பற்றி கிருஷ்ணருக்கு சமர்ப்பித்தல். புத்தி, மனதையும் புத்தியையும் கிருஷ்ணர் மீது ஸ்திரப்படுத்துதல். 8:14 8
வரைக்கும் 15-8. பிறழாத மனத்துடன் எப்போதும் பகவானை நினைப்பவன் சுலபமாக பகவானை அடையலாம். பக்தி தொண்டினால் பரத்தை அடைதல். ஏன் பரத்தை அடைய வேண்டும்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அடைந்தவர்கள் தற்காலிகமான இந்த உலகிற்கு திரும்புவதில்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். இவ்வுலகம் ஒரு துக்காலயம். 8:23. மரண நேரத்தில் மற்ற யோகிகள் மங்களம் அமங்கலம் என்று நேரங்களை கணிக்கிறார்கள். தூய பக்தருக்கு எல்லா நேரமுமே மங்களமே என்று பகவான் கூறுகிறார். பக்தி தொண்டு. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தான தர்மங்கள் செய்தல், ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் என பலவித பணிகளை புரிகின்றனர். இதனால் அவன் நித்தியமான உன்னத இடத்தை அடைகிறான். நவவித பக்தி. இந்த பக்தியை நம்ம எப்படியெல்லாம் செலுத்த வேண்டும் என்பது 9 வகைகளில் குறிப்பிட்டுள்ளனர். அந்த நவவித பக்தி பகவத்கீதை 8-12 அத்தியாயங்கள். ஸ்மரணம், கேட்டல், கேட்டு அறிதல், சிரவணம், கேட்டல், கீர்த்தனம், பாடுதல், ஜெபித்தல், ஸ்மரணம், நினைத்தல், பாத சேவனம், பாத சேவை, அர்ச்சனம், வழிபாடு, வந்தனம், பிரார்த்தனை செய்தல், தாஸ்யம், பகவானின் சேவகன் ஆதல், சக்கியம், சிறந்த நண்பனாக இருத்தல், ஆத்ம நிவேதனம், பகவானுக்கு அனைத்தையும் சமர்ப்பணம் செய்தல். நன்றி நன்றி நன்றி. அடுத்து 9.26 9.34 ஸ்லோகங்கள் வரையில் பக்தி தொண்டின் மகிமை பற்றி பேசுகின்றது. பாவ விளைவுகளை சுத்தமாக்குங்கள், மகா மந்திரம் ஜபியுங்கள், துன்ப விதைகளை விளைக்காதீர்கள், பாவங்கள் விஷ பாம்புகள், தூங்கிக் கொண்டிருந்தாலும் எப்போதும் ஆபத்தானவை. முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இப்பிறவியில் செய்யும் பாவ புண்ணிய செயல்களும் ஏற்ப மறுபிறவியிலும் இப்பிறவியிலும் இன்பம் துன்பம் மாறி மாறி அமையும். பகவானின் செயல்களை புரிந்து கொள்ள முடியாது. ஈஷோபனிஷத் 5வது மந்திரத்தில் கடவுள் நடக்கிறார், நடப்பதில்லை. கடவுள் தொலைவில் இருக்கிறார், கடவுள் அருகில் இருக்கிறார். கடவுள் எல்லாவற்றிலும் இருக்கிறார், இருப்பினும் எல்லாவற்றிலும் வெளியிலும் இருக்கின்றார். தத் ஏஜதி தன் ஜைனதி நைஜதி தத் தூரே தத்வ அந்திகே தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய தத் சர்வஸ்யாஸ்ய பாஹ்யத என்று கூறுகிறது. அடுத்து எனது மற்றொரு சகோதரி DV பத்மா அவர்கள் பகவத்கீதை 8வது சாப்டரை பற்றி தொடர்வார்கள். ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் ஹரே கிருஷ்ணா. ராதே கோவிந்தா. இந்த வாய்ப்பை அளித்த குரு பிரபுஜி அவங்களுக்கு சொல்லிட்டு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது வாய்ப்பு அளித்த என்னுடைய தங்கையும் தம்பியும் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி என்னுடைய என்னால் முடிந்தவரை சொல்ல அனுமதிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். பகவத்கீதை 8வது அத்தியாயத்தில் நாராயணனுடைய மகிமையையும் அவருடைய புகழையும் எவ்வாறெல்லாம் நாம் கேட்கலாம், அதன் மூலம் எவ்வாறு நம்ம அதை பரப்பலாங்கிறதுக்கு வழிகள் கூறியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் கேட்டலின் மூலம் ஸ்ரீமத் பாகவதத்தின் நாயகனான மகாராஜ் பரீட்சித்து அவர் கேட்டல் மூலமாகவே தன்னுடைய இதே உலகம் முழுவதும் பரப்பினார். அடுத்தது பகவானின் புகழ் பாடி ஸ்ரீமத் பாகவதத்தை கூறியுள்ள சுகதேவ் கோஸ்வாமி அவரும் பகவானுடைய புகழை பாடியே வேற எந்த விதமான தொண்டும் அவர் செய்யல, வெறும் பாட்டுக்கள் பாடியே அவருடைய புகழை பாடினார். நம்முடைய மாதாஜி கூட அடிக்கடி இந்த சுகதேவ கோஸ்வாமி என்ற பெயரை உச்சரித்து அந்த பெயர் நம்மளுடைய காதுகளில் வைத்துக் கொண்டே இருக்கிறது. அதற்கு நன்றி. அடுத்தது அக்ரூரர் தன்னுடைய பிரார்த்தனை மூலமாகவே ஓயாமல் தன்னுடைய பிரார்த்தனையை பகவானிடம் செலுத்தி அதன் மூலம் பரப்பினார். அடுத்தது பிரகலாத மகாராஜ், அவரை பற்றி நம்ம கேட்கவே வேண்டாம். அநேக முறை நமக்கு மாதாஜி கூறியிருக்கிறார். நினைத்தலின் மூலமாகவே, கடவுளை நினைத்தலின் மூலமாகவே அவர் வேற எந்த விதமான இதுவும் செய்யலைனாலும் நினைத்தலின் மூலம் செய்தார். அடுத்தது பிரித்து மகாராஜா பூஜித்தலின் மூலம் அவருடைய சக்திக்கு ஏற்றவாறு நம்ம இப்ப பூஜை பண்ற மாதிரி அவர்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி பூஜைகள் மூலமாக அவர் பரப்பினார். அடுத்தது
பிரபுவின் பாத கமலங்களை சேவித்தலின் மூலம் செல்வத்தின் தேவதையான தாயார் லட்சுமி. நாராயணனுடைய பாதங்களை சேவித்தே அவர் செல்வத்திற்கு அதிபதி என்றாலே நமக்கு லட்சுமி தாயார் தான் ஞாபகத்தில் வரும். அவர் எவ்வாறு சேவை செய்தார்னா, பிரபுவின் பாத கமலங்களை சேவித்தலின் மூலமாகவே அவர் கொண்டு செய்தார். அடுத்தது தோழமை மூலம் அர்ஜுனன். அதை நாம் கேட்கவே வேண்டாம். சிறந்த நண்பனாக இருந்து கிருஷ்ணர் கூறிய அறிவுரைப்படி அவர் தன்னுடைய இதை பரப்பினார். எல்லாவற்றிற்கும் பகவானுக்கு அர்ப்பணித்த மகாராஜா பலி சக்கரவர்த்தி தன்னுடைய முழுவதையும் அர்ப்பணித்து விட்டு பலி சக்கரவர்த்தி பகவானுடைய இதை பரப்பினார். அடுத்தது நன்றி. பகவத்கீதை 9வது அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணர் கூறுகின்றார், நமது உடைமைகளையும் உறவுகளையும் நாம் மதிப்பில்லாத ஜீரோவாக எடுத்துக்கொண்டால் கிருஷ்ணன் மீதான நமது பக்தி என்ற ஒன்றை சேர்த்தால்தான் அதுக்கு வேல்யூ இருக்கும். அதாவது பக்தி இல்லாமல் எந்த காரியம் செய்தாலும் அதற்கு பலன் இல்லை, பூஜ்யம் என்பதை உணரலாம். பூஜ்யத்திற்கு முன்னால் நாம் பக்தி என்ற ஒரு எண்ணை போட்டால் நமக்கு முழுவிதமான முழுமை பெறுகிறது என்று கூறுகின்றார். என் திவ்ய ரூபத்தின் மீது தியானம், களங்கமற்ற அனன்ய பக்தி, நித்திய வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டியதை கொடுத்து இருப்பதை காத்து அருள் புரிவேன் என்கின்றார் பகவான். 9வது அத்தியாயத்தில் 26வது ஸ்லோகத்திலிருந்து 34வது ஸ்லோகம் வரையில் நான் யாரிடமும் பொறாமை பாரபட்சம் அற்றவன் என்று கூறுகின்றார் பகவான். அனைவருக்கும் சமமானவன் ஆயினும் பக்தியுடன் என் மீது அன்பு செலுத்தி எனக்கு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் என் நண்பன், அவன் என்னிடம் இருக்கின்றான், நான் அவனது நண்பனாகின்றேன் என்று கூறுகின்றார். பகவத்கீதை 9வது அத்தியாயம் 26வது ஸ்லோகத்தில் வழிபாட்டில் எளிமை பற்றி கூறுகின்றார். நாம் ரொம்ப வழிபாடு பூஜை பக்தி என்று சொல்லி ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டியது இல்லை. பகவான் மீது தீவிர பக்தி இருந்தால் போதும் என்பதை இந்த ஸ்லோகம் விளக்குகின்றது. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்தியா பிரச்சதி தத் அகம் பக்திய பஹ்ருதம் அஷ்னாமி. பிரத்யாத்மன ஆர்ப்பாட்டமான பட்டோடமான பக்தி பகவான் விரும்புவது இல்லை. அன்புடன் பக்தியுடன் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன் என்று கூறுகின்றார். அடுத்து பகவத்கீதை 10. பகவத்கீதை 10வது அத்தியாயத்தை DV பத்மா அவர்கள் தொடர்வார்கள். இந்த அத்தியாயத்திலும் பகவானுடைய மகிமைகளே. பூர்ணத்தின் வைபவம் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆதியாவார். பகவான் சிந்தனைக்கு அப்பாற்பட்டவர், அணுக இயலாதவர். ஆனால் அன்பு என்னும் கயிற்றினால் கிருஷ்ணரை கட்ட இயலும். தாமோதரில் படிக்கட்டுமா? உபதேசம் பக்தர்களின் தூய பக்தி தொண்டிற்கான அனுகூலமான கொள்கைகள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி தூய சிந்தனையுடன் இருக்க வேண்டும். கிருஷ்ண தொண்டிற்காக உற்சாகத்துடன் தன்னை அர்ப்பணித்தல் வேண்டும். கிருஷ்ணரை பற்றி தங்களுக்குள் உரையாடுதல், உபதேசித்துக் கொள்வதல், பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைதல். சிரவணம், கீர்த்தனம், பக்தர்கள் அல்லாதவர்களின் சகவாசத்தை கைவிடுதல். இது மிக முக்கியமான ஒரு பாயிண்டாக இந்த காலத்துல நினைக்கப்படுகிறது. முந்தைய ஆச்சாரியார்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல், அத்தகையோரின் ஒருவரை குருவாக ஏற்றுக்கொள்ளுதல். என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப குருவாக இருப்பது நம்முடைய மாதாஜி அவர்களே. அடுத்து பகவத்கீதை 11வது அத்தியாயம். இதில் விஸ்வரூபம். இந்த அத்தியாயம் விஸ்வரூபம். இதில் 54வது ஸ்லோகத்தில் பகவான் உரைக்கிறார், களப்பற்ற பக்தி தொண்டின் மூலம் மட்டுமே இது போன்ற என்னை, என் விஸ்வரூபத்தை நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும் என்று உரைக்கின்றார். பகவானுக்கு பிரியமானவர்கள் யார்? பகவத்கீதை 12வது அத்தியாயத்தில் 16வது ஸ்லோகத்தில் எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லா விதமான கவலைகளிடமிருந்து விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயலாதவனாக இருக்கின்றானோ அத்தகையவன் எனது மிகவும் பிரியமான பக்தன் என்று பகவான் கூறுகின்றார். பகவத்கீதை 12வது அத்தியாயம் 2வது ஸ்லோகத்தில் மையா வேஷ்ய மனோ ஏமாம் மனதில் என்னை நிறுத்துவாயாக என்பதில் ஆரம்பித்து 20வது அத்தியாயத்தில்
பகவத்கீதை 12வது அத்தியாயத்தில் 20வது ஸ்லோகம் வரையில் ஏது தர்மாருதம் இதம் யோகத்வம் பர்புயோபஸ்தே ஸ்ரத்தான மத் பரமா பக்தாஸ்தே தீவமே பிரியா என்ற இந்த 8 ஸ்லோகங்களில் பக்தி துண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம் இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் என்பது வரை தன்னை அணுகுவதற்கான தெய்வீக தொண்டின் வழிமுறையினை முழுமுதற் கடவுளான பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனன் மூலமாக நமக்கு விளக்குகின்றார். பகவத்கீதை 13வது அத்தியாயத்தில் பகவான் பக்தியை பற்றி என்ன சொல்லி இருக்கின்றார்? பக்திக்கு உடல், ஞானம், பரமாத்மா, ஆத்மா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முக்கிய தகுதிகள் என்ன? கலப்படமில்லாத பக்தி, இடைவிடாத பக்தி, அனன்ய பக்தி. இன்றியமையாத தகுதிகள் என்ன? ஆச்சாரிய உபாசனம், அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்றுதல். அதுதான், எல்லோருமே குரு அல்ல, அவர்கள் சிஷ்ய பரம்பரையில் வழி வழியாக வந்தவர்களாக இருக்க வேண்டும். சரியான ஒரு குரு அமைதல் நமக்கு மிகவும் அரிதானது. அது கடவுளின் அருள் இருந்தால்தான் கிடைக்கும் என்கின்றார். மற்ற தகுதிகள் என்ன? அமானித்துவம், பணிவு வேண்டும். அஹிம்சா, அகிம்சை மனம் வேண்டும். ஆத்ம விரிகிரக, சுய கட்டுப்பாடு இருக்க வேண்டும். அரத்திஜன சம்சதி, பொதுமக்களிடம் பற்றில்லாமல் இருக்க வேண்டும் என்பது முக்கியமான தகுதிகள். ஆத்மா என்பது நித்தியமானது, பிறந்த நாள் கிடையாது, காலாவதி ஆகாது, அனாதி. அது பகவானுக்கு ஆத்மா கட்டுப்பட்டது. இந்த பௌதீக உடலில் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டது என்கின்றார். பரமாத்மா என்பது யாரு? பரமாத்மா என்பது பரம உண்மை, எங்கும் நிறைந்தவர், அனைத்திலும் உள்ளிருப்பவர், புலன்களின் தோற்றுவாய் அவரே, பிளவுகள் அற்றவர், ஈரேழு உலகத்திற்கும் 84 லட்சம் உயிரின வகைகளையும் தோற்றுவித்தவன், பாதுகாப்பவன் அந்த பரமபுருஷன் ஸ்ரீகிருஷ்ணர் என்பதை நாம் உணர வேண்டும். யக்ன புருஷ பகவான் பரமாத்மாவின் குணங்கள் என்ன? உன்னத அனுபவிப்பாளர், உரிமையாளரும் அவரே, சாட்சியும் அவரே, அனுமதிப்பவரும் அவரே. பரமாத்மாவை மனம் மற்றும் புலன்களை கட்டுப்படுத்தி பகவானின் சேவையில் பக்தி தொண்டில் ஈடுபடுவதன் மூலமே உணர முடியும், அவரை நாம் அடைய முடியும். இவ்வுலகில் இருக்கும் போதே ஒருவர் அடுத்த வாழ்க்கைக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்கின்றார். எனவே பொறுப்பான தேர்வுகளை செய்ய வேண்டும். ஆன்மீக குருதான் நமக்கு மாலுமி, கடவுளின் உபதேசம்தான் வழிநடத்தும் சாதகமான காற்று. இதை நாம் புரிந்து கொண்டு இதை உபயோகப்படுத்திக் கொண்டால் பகவானின் பாதார விந்தங்களை நாம் அடைய முடியும். அடுத்து 11வது அத்தியாயம். அடுத்த பயணத்தின் தொடக்கம் இறைவன் திருநாட்டிற்கு செல்லும் சரியான விமானத்தை தேர்ந்தெடுப்பதே ஆகும். ஒரு நன்கு கட்டப்பட்ட படகு சம்சார சாகரத்தை கடக்க வேண்டும். அவ்வாறு செய்யாவிட்டால் ஒருவன் தன் ஆத்மாவை கொள்பவனாக கருதப்படுகின்றார். அடுத்து 14வது அத்தியாயத்தில் மீண்டும் அவர் பக்தியை பற்றி பேசுகின்றார். 14வது அத்தியாயம் 19வது ஸ்லோகத்திலிருந்து 27வது ஸ்லோகம் வரையும் நாம் பார்த்தோமானால் பகவானின் தொண்டு மூலம் பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் நோய் இவைகளிலிருந்து துன்பங்களிலிருந்தும் விடுதலை அடையுங்கள், என்னை சரணடையுங்கள் என்று பகவானை கூறுகிறார். பகவத்கீதை 15வது அத்தியாயம் 6வது ஸ்லோகத்திலிருந்து 11வது ஸ்லோகம் வரையில் இருக்கக்கூடிய பகவானின் சொல்ல கருத்துக்கள் நாம் பகவானின் கிருஷ்ணரின் நித்திய அங்க துணுக்குகள். பகவானை சார்ந்து இருந்தால் சக்தியும் இன்பமும் கிடைக்கும். நான் கிருஷ்ணருடையவன் என்பது சுய நினைவு, மரபிறவி சக்கரம் ஆகும். பௌதிக உலகில் மாற்றம் தவிர்க்க முடியாதது. நான் மாற்றத்தினால் உயர்கிறோமா என்பதுதான் நன் பக்தி தொண்டில் உள்ளது. பகவத்கீதை 15வது அத்தியாயம் 12வது ஸ்லோகத்திலிருந்து 15வது ஸ்லோகம் வரையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, உடலை பராமரிப்பவர் பகவான். ஆதித்ய கதம் தேஜோ, சூரிய ஒளி. காம ஆவிஷ்ய பூதானி தாராயாமி, கிரகங்கள். சாணு புஷ்ணாமி, காய்கறிகளின் சாறு. வெளியும் உள்ளும் செல்லும் காற்றால் உணவை செழிப்பதும் பகவான். மனதையும் ஆத்மாவையும் பராமரிப்பவரும் ஸ்ரீ பகவானே, ஸ்ரீ கிருஷ்ணரே என்பதை நாம் உணர்ந்தாலே நாம் பக்தியில் முக்தி பெறுகின்றோம். அடுத்து பகவத்கீதை 16வது அத்தியாயம். பகவத்கீதை 16வது அத்தியாயத்தில் 5வது ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் சொல்கின்றார், தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்கள் பந்தப்படுத்துபவை. அதிதி தெய்வ குணங்களுக்கு உதாரணமாகவும் திதி அசுர குணத்திற்கு உதாரணமாகவும். அடுத்து 16வது அத்தியாயம் 21 to 24 ஸ்லோகங்களில் நரகத்திற்கான 3 கதவுகளை பற்றி கூறுகின்றார். கோபம், காமம், பேராசை. சாஸ்திர விதிகளை பின்பற்றி பகவானிடமிருந்து அருளை பெற்று
இந்த 3 கதவுகளிடமிருந்து தப்பித்து பரம இலக்கை அடைய வேண்டும் என்பதை நமது நோக்கமாகவே இருக்க வேண்டும் என்பதை பகவான் வலியுறுத்துகின்றார். பகவத்கீதை 17வது அத்தியாயம் முதல் ஸ்லோகத்தில் கூறுகின்றார், பகவானிடம் பக்தி தொண்டு செய்ய பின்பற்றாமல் தங்களை கற்பனைக்கேற்ற வழிபடுவர்கள் நிலை என்ன என்று ஆராய வேண்டும். சத்வ ரஜோ தமோ குணங்களை கடந்து சுத்த சத்வ குணம் அடைய வேண்டும் என்கின்றார். பந்தங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றும் பகவான் நமக்கு வலியுறுத்துகின்றார். நல்ல வாழ்க்கை முறை, சாத்வீக நம்பிக்கை, வழிபாடு, உணவு, யாகம், நடத்தை, பேச்சு, மனக்கட்டுப்பாடு, புலன்கள் கட்டுப்பாடு என வாழ்ந்தால் சுலபமாக பக்தி தொண்டாற்ற முடியும் என்பதையும் பகவான் நமக்கு உணர்த்துகின்றார். ஸ்லோகத்தில் ஓம் தத்சத், பூரண உண்மை பரமனை திருப்தி செய்யும். ஓம் என்பது விஷ்ணுவை குறிக்கிறது. தத் முக்திக்காக என்று உழைப்பதை குறிப்பது ஆகும். சத் என்பது பகவான் பக்தர்களின் திருப்திக்காக செயல்களை அர்ப்பணித்தல் என்பது அர்த்தம். பகவத்கீதை 17வது அத்தியாயம் 28வது ஸ்லோகத்தில் பகவான் சொல்கின்றார், நம்பிக்கை என்று செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் பலனற்றவை. சோ நம்பிக்கை தான் பிரதானம். நம்பிக்கை இல்லாமல் செய்யப்படும் யாகங்களோ தவங்களோ வெறும் ஹம்பக் என்கின்றார். அடுத்து பகவத்கீதை 18வது அத்தியாயம் 55வது ஸ்லோகத்தில் சொல்கின்றார், பக்தியாமாம் அபிஜானாதி யாவன் யஷ் சாஸ்தி தத்வதோ ஜ ஞாத்வா விஷதே தத் அனந்தரம். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழு கடவுளாக ஏற்றுக்கொள்ள முடியும், உள்ளது அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய உண்மையான உணர்வை அத்தகைய பக்தியினால் அடையும் போது என் திருநாட்டிற்குள் நுழைய முடியும் என்கின்றார் பகவான். 66வது ஸ்லோகத்தில் சொல்கின்றார், எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டும் சரணடைவாய, உன்னை எல்லா பாவ விளைவுகளிடமிருந்தும் நான் விடுவிக்கின்றேன் என்கின்றார் பகவான். இந்த பகவத்கீதையில் இந்த எல்லாமே கிருஷ்ண பரமாத்மா தன் திருவாய் மூலமாக சொன்னப்பட்டவை மட்டுமே நாங்கள் தொகுத்தளித்தோம். இதற்கு வாய்ப்பு அளித்த இஸ்கான் மேங்களூர் அவரை என்னண்டி பிரபுஜி அவங்களுக்கு நம்மளுடைய வணக்கங்களையும் நமஸ்காரங்களையும் சவரிக்கலாம். டிவி சுந்தரேசன், டிவி பிரேமா, டிவி பத்மா எங்களுடைய நமஸ்காரங்களை தெரிவித்து இந்த பிரசன்டேஷனை நிறைவு பெறுகின்றோம். இதை காது கொடுத்து இவ்வளவு நேரம் கேட்ட உங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம். தேங்க்யூ பிரபு ஃபார் த வண்டர்ஃபுல் ப்ரிப்பரேஷன். ஸோ ரொம்ப அருமையா கோர்த்து சொன்னீங்க. இட்ஸ் வெரி நைஸ். ஸோ யாராவது ஏதாவது கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? சொல்ல விரும்புறேன். பக்தின்றத இவ்வளவு விவரமா சொன்னதுல நமக்கு பக்திக்குள்ள நுழையணும்ன்ற ஒரு பர்பஸ் அண்ட் பக்தியில திளைச்சு இருந்தோம்னா நமக்கு அதனுடைய ரிசல்ட், பர்பஸும் ரிசல்ட்டும் ரொம்ப அழகா நீங்க ரொம்ப நன்னா விளக்கம், அப்படி நன்னா விளக்கம் கொடுத்திருக்க. அதுல இந்த தமிழ் டிரான்ஸ்லேஷனோட எழுதி இருக்கிறது எல்லாமே அதுல எவ்வளவு முயற்சி எடுத்துட்டு, அப்போ நீங்க பக்திக்குள்ள எவ்வளவு தெளிஞ்சு அதுக்குள்ள நுழைஞ்சு இருக்கேன்றத கேட்கறதுக்கும் பாக்குறதுக்கும் ரொம்பவே அற்புதம். ரொம்ப நன்னா பக்தியில நாங்க எல்லாரும் நிச்சயமா திளைச்சிருக்கோம். மாதாஜி நீங்க சொன்னது ஒண்ணு விட்டு போச்சு. பக்தி தொண்டானது மாதாஜி நீங்க சொன்னதை முந்தானத்தை எழுதி வச்சிருந்தேன், அத நான் இப்ப படிக்கட்டுமா? படிங்க. பக்தி தொண்டு அஞ்ஞானத்திலிருந்து ஞானத்திற்கு நம்மை எடுத்து செல்கிறது. சிரவணம், கீர்த்தனம், நாமஜபம், பிரசாதம், தூய பக்தர்களின் உறவு இவற்றை நாம் பக்தியோடு செயல்படுத்தும் பொழுது நாம் பாப விளைவுகளிலிருந்து விடுபடுகிறோம் அப்படின்னு நீங்க முந்தானத்துல சொன்ன ஒரு இத நான் குறிச்சு வச்சிருந்தேன். இப்ப அத சொல்லிட்டேன். மாதாஜி திருப்தி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சுந்தரேசன் பிரபு மாதாஜி 2 பேரும் சொன்னாங்க. பக்தி உச்ச நிலைக்கு போயாச்சு. லெவல்ஸ் ஆஃப் காட் ரியலைசேஷன் அன்னைக்கு ஓரளவு நான் ரியலைஸ் பண்ணேன். இப்ப பக்தி எப்படி பக்தி இன்னும் நிறைய ரியலைஸ் பண்ண வச்சிருச்சீங்களா? ரியலைஸ் பண்ண வச்சிருச்சு. பக்தி எப்பவுமே ஸ்வீட் பார்ட். பக்தி பத்தி பேசிட்டே தான் நமக்கு டைமே போகிறது தெரியாது. ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. எல்லாருக்கும் நன்றி. பிரபுஜி நீங்க நன்னா பண்ணிருந்தீங்க. சுந்தரேசன் பிரபுஜி அருமையான பிரசன்டேஷன். நீங்க அனௌன்ஸ் பண்ண உடனே நான் எழுதி வச்சுட்டேன். ஓகே. இத படிக்கிறதுக்கோ பிபிடி பண்றதுக்கோ எனக்கு ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டோம். ஓகே.
அது தவிர எனக்கு சமஸ்கிருத வகுப்புகளும் எக்ஸாமும் இருந்ததுனால கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. எனக்கு டிவி பிரேமாவும் சில விஷயங்களை வந்து எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. இத பிபிடி பண்றதுக்கு வந்து அவங்க பத்மா அக்காவுடைய டாக்டர் எல்லாம் ட்ரை பண்ணாங்க. பிரேமாவோட டாக்டர் பிரேமா பத்மா டாக்டர் என்னால முடியல. அப்புறம் 2 நாளைக்கு முன்னாடி நான் சொல்லி அவங்க பிரேமா டாக்டர் வந்து இதை ஏதோ ஒரு விதத்துல இங்கிலீஷ் எதுவும் தமிழும் கலந்து நான் வந்து பிடிஎஃப் ஃபார்ம் அனுப்பிச்சேன். அதை எடுத்து பேஸ்ட் எல்லாம் பண்ணி கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. 2 சகோதரர்களும் எனக்கு ஒத்துழைச்சதுனாலதான் இதை நல்லபடியா பண்ண முடிஞ்சது. எப்பவுமே பக்தியில ஒற்றுமை. சோ அப்ப அது பாத்தீங்கன்னாக்கா தட் வில் பி வெரி குட் இல்லையா? பக்தியில வந்து நம்ம வந்து எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து செய்யும் போது பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய அவுட்கம்மே வந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு என்ன அப்படின்னா, இந்த வரைக்கும் நடந்த டாபிக்ல பேசுறவங்க எல்லாமே வந்து அந்த டாபிக்கோட பக்தியிலேயே கொண்டு வந்துட்டாங்க. நாங்க வந்து அவங்க வந்து உபதேசாமிர்தம் மற்ற விஷயங்கள்ல இருந்து எடுத்து பக்தியை பத்தியே பேசணும்னால நாங்க பகவத்கீதையில மட்டும் என்ன சொல்லியிருக்காரோ அதை மட்டுமே வந்து ரெஃபரன்ஸா எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அதை விட அப்பிலே எதுவும் கிடையாதுங்கிறதுனால அந்த ஒரு காரணத்தினால சில சமயம் சிமிலாரிட்டி இருந்திருக்கலாம். மற்றவங்க பிரசன்ட் பண்ணதுல எங்களுக்கு என்ன, நாங்க தான் முழு பக்தி. இல்ல ஆக்சுவலி எல்லாரும் பிரசன்ட் பண்ணதுலயும் டிஃபரன்ஸ் இருக்கு. சோ யாரும் ஒருத்தர் போல ஒருத்தர் இல்ல பிரபு. இல்ல இருந்தாலும் மேபி கான்செப்ட் நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது, சொல்ற விதம் மட்டும்தான் வேறுபாடாக இருக்கும். அவ்வளவுதான். மாதாஜி இல்லங்க, வெரி நைஸ். எல்லாமே இன்டர் ரிலேட்டட் மாதாஜி. எல்லாமே வித்தவுட் பக்தி எதுவுமே நம்ம எப்பவுமே அதை மாத்த முடியாது பிரபு. கொஞ்சம் நடுக்கம் முதல்ல கொஞ்சம் ஷிவரிங் இருந்தது மாதாஜி. இல்ல நீங்க நன்னா பண்ணீங்க, நீங்க நல்லாவே பண்ணீங்க. நீங்க ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அது ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. ரொம்ப நல்லா பிரசன்ட் பண்ணாங்க. நல்ல கோஆர்டினேஷன், நல்லா ஈஸியா புரியுற மாதிரி அழகா எடுத்து சொல்லி எங்களுக்கு எல்லாம் ஒரு மோட்டிவேட்டா இருக்காரு. ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். பிபிடி பண்ணவங்களுக்கும் நம்ம தேங்க்ஸ் சொல்லிடுவோம். ஏன்னா இவங்க எல்லாரும் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் அதை பிபிடி ஃபார்ம்ல பண்ணி கொடுத்தோம். அவங்களுடைய டாட்டர் இல்ல அவங்க யாரா இருந்தாலும் சமைச்சு சாப்பாடு கொடுத்து எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா ஆஹா நல்லா சாப்பாடு பண்ணிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா பின்னாடி மசாலா அரைக்கிறது, காய் கட் பண்றது. வித்யா மாதாஜி உங்களுக்கு நன்றிகள். இவங்க 3 பேருக்குமே நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னாக்கா அவங்க சார்பாவே நான் உங்களுக்கு நன்றிகள் தெரிவிக்கிறேன். இல்ல இது வந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அது பண்றப்ப I was just not doing blindly. I was going through the concept. அது என்னென்ன இருக்குன்னு I was thinking okay என்னோட இன்னொரு 10 yearsல நான் ரிட்டையர்ட் ஆனான்னு கூட I want to engage myself in the spiritual way. So this is a stepping stone. நீங்க இப்பத்துல இருந்தே எங்கேஜ் ஆகுங்க மாதாஜி. அதுதான் ஏன் தெரியுமா, வயது ஆன பிறகு இன்னும் உபாதைகள் நிறைய, நமக்கு நாளைக்கு எப்படி இருப்போமே தெரியாது இல்லையா? அதனால இப்ப நன்னா இருக்கும்போது கொஞ்சம் சேவை பண்ணலாமே இல்லையா? ஆமா அதுதான் நினைச்சு நான் எனக்கு கொஞ்சம் கிரேட் பேக்ரவுண்ட் வர்க் பண்ணதுக்காகவும் எந்த சர்வீஸ்மே சர்வீஸ் தான். Even though you are at the back end, that service is always it's an opportunity. என்னோட மாமாவுக்கு தேங்க்ஸ் சொல்லணும். Thank you. Okay.